அப்படி ஒரு ஸ்குவாட் Watch out! Don't give up. Your teammates can still recall you. ரெண்டு பேர் இருக்கான் பக்கத்துல, 3 பேர். நானி இல்ல மேம், நிறைய பேர் இருக்காண்டா. சுத்தி அவங்க அடிச்சா அங்க இருக்காம பாருங்க. ரெண்டு பேர் இருக்கான் மேல. எடுத்துக்கிட்டு அவனை தோந்துட்டாடா. கீழே போறதுன்னு தான் பார்த்துட்டு. என்ன உங்களுக்கு ரீகால் பண்ணுங்க ஃபர்ஸ்ட். அடுத்த கதையை பார்க்க வந்து ஃபன் பண்ணுவோம். தோர்ந்துட்டு அவன் கூடவே போயாச்சு பாவம். காவடியாட்டா. ஐயோ ஐயோ. ஆமா, அந்த இவன் நேர்கொண்டு போயிட்டே இருப்பான்ல அவன். ஒரே இப்படிதான்.
இல்லையேட்டா அந்த வராம பாருங்கட்டா. அந்த துள்ளி வராது பாருங்க அவரு. ஏட்டா இப்போ அவன் வருவான். அப்படியா? அதுக்குள்ள பண்ணிடுறேன். I'm recalling a teammate. பைக் இருக்கா? Thanks. புரியல. அது பைக்னு நினைக்கிறேன். பார்த்துட்டாடா ஐடியா பார்த்துட்டு திருப்பிடுவா. அது ரிட்டர்ன் ஆயிரும். மரத்துல இல்லையோ? மரத்துல எங்கேயும் இருக்கான். அவன் கிட்டதான் இருக்காங்க. இனியும் பக்கத்துல மரத்துல இருப்பான்டா. இந்த பக்கம் படுத்து இருக்கானோ? ஏதோ அங்கதான் இருந்தான். பக்கத்துல படுத்து கிடந்தான். இதுக்கு அடுத்த மரத்துல இருப்பான்னு நினைக்கிறேன். இங்கதான் வந்தான். உள்ளுக்கு QBS எல்லாமே இருந்துச்சு. Marked a location. Watch out. இந்த இருக்கான் 100 பிளட். கரெக்டா பட்டில உட்காந்துருப்பான். 100 பிளட் வேற. தானா? ஆமா. அப்ப அங்க வந்தது யாரு? இல்ல QBS எல்லாம் கிடந்தான். ரெட் டாட் கூட கிடைக்கும். கவர்ல இருங்க. அதான் அடி. Marked a location. வேற ஒருத்தன் தான் இருந்தானா? வேற ஆள் இருந்துச்சாட்டா? Watch out. ஓகே. வண்டி எடுக்கான். உங்களை தான் பார்க்க வரான். செவுட்டில் அடிச்சுடு. எங்க கிடைச்சி அவ்வளோ நேரம்? அவனா ஏட்டா எங்கேட்டா? அவனை பார்க்கவே இல்லை. அவனை நான் என்ன பண்ணேன்? நீங்க சொன்ன உங்களை பார்த்து அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ
துள்ளி வந்தாம இருந்து பாட்டா இனிமையா Awesome. நான் ஆள் முடிஞ்சு கொடுக்கு அப்படின்னு சொல்லி இங்க வந்து லூட் அடிப்பாங்க ஃபார்ம் ஆயிட்டா ஃபிளேர் வேற இருக்கு எனிமி நினைக்காடா வாடா இங்கே அவனுக்கு இருந்து அடிச்சான் இப்போ ஃபர்ஸ்ட் இயர்லாம் இருக்கா ரீகால் ஆள் இருக்கானோ இந்த ரீகால் பைக் ஏற்றுங்க பைக்கை விடாங்க அதான் ரைட்ல போறா வச்சிருக்கேன் I got supplies. எனிமி மாதிரிதான் இருக்கு இப்போதைக்கு உள்ள போயிடும் ஆமா எனர்ஜி போடுங்க நீங்க எனர்ஜி போடுங்க நான் பார்க்கேன் இங்கெல்லாம் ஓப்பன்ல இருக்கு எல்லாம் எங்க வந்து ஊந்து கிடக்கா எங்க வந்து படுத்து கிடக்கா ஆமா தீ பிடிச்சி ஜாவு குண்டாக்கி படுத்துற ஏட்டா சரியான பாட்டேட்டா ஏட்டா மேல அடிச்சு படு Marked an enemy's death crate. நான் பெட்டி பார்த்தா நினைச்சேன் எவ்வளோ இருக்கான்னு I got supplies. I got supplies. இருக்கான் எடாடா இந்த வீட்டுக்கு ஒருத்தன் ஏட்டான் இந்த வீட்டுக்கு ஒருத்தன் ஏட்டான் அந்த வீடா இருக்கு அடுத்த வீடா ஒரு அந்த ரெண்டு வீட்டுல ஒரு வீட்டுக்கு வந்துட்டான் சொன்னா ஆளக்காங்களே ஒருத்தன் வந்தான் ஓடிடுமா பதினெட்டு பேர் இருக்கான்
ஆமா முன்னாடி தான் ஜம்முன்னு வரும். Marked a location. Marked a location. Marked a vehicle. Marked a vehicle. இல்லை இன்னொருத்தாங்க வந்துட்டான். அங்கேயே வந்துட்டான் எனவே நம்ம இருந்த இடத்துக்கு. அங்கே கிடந்து கடற்கரை இருக்கான் அவரை. இங்கே தான் ஒருத்தான் தான் மேலே மலைக்கு போயிட்டான். மலையில் இருக்கானா கீழே இருக்கானா? என்னங்க அங்கே வரட்டா? அந்த இருக்கான். Location. Awesome. ஏடா ஜேம்ஸ் ப்ரோ வரான். ஜேம்ஸ் ப்ரோ வரான். டக்குன்னு அடிச்சு. ஆமா பார்க்கல. அந்த வண்டியா ஆமா வரட்டு ஆமா வண்டி கொண்டு போகுது. ஏடா நல்லா அடி கொடுத்தேடா. சரி ஆமா ஏடா நம்ம இந்த பாறைக்கு மேலே இருப்போம். நானியா கோட்டா அந்த பாறைக்கு மேலே இருப்போம். நானியாவும் ஏதாவது ஒரு பாறையில ஏறுவோம். அப்பதான் நானியெல்லாம் பார்க்க முடியும். அந்த பாறையெல்லாம் ஆகிட்டாரு. அப்ப இங்கதான் இருப்பான். இந்த இதுல ஒருத்த மரத்தை நினைக்கிறேன். அந்த ஐட்டம் இதுல இந்த நேரம் இருப்பாங்க. அந்த இதை ஒட்டி பழத்தை ஒட்டி. இல்லை நான் இதை நீங்க நினைச்சேன். இன்னும் 2 பேரு. 2 நாணியா 1 நாணியா. நாணி எத்தனை? வாய்ப்பு இருக்கு. அடா இன்னும் ஒருத்தன் தான். அப்ப நாணி தான். இந்த பைக்கியை விட்டோம்னா தான் இருக்கும். ஆமா
ஆமா ஆமா ஏட்டா இல்ல இந்த பக்கி விட்டவனா தான் இருக்கும். ஏன்னா அவன் செத்துருப்பான். ஐயா ஐயா தெரியலையாட்டா. சரி நம்மளுக்கு சோன் போடட்டு நான் எங்க இருந்தாலும் நான் நம்ம தேடி வரும். ஜாலியா வரும். நானி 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 இப்ப இந்த நானி ஸ்மோக் Marked an ஸ்மோக் airdrop. போடுதான்னு பாப்போம். Marked an airdrop. ஏர்ட்ராப் அடியா அப்பவும் பரவாயில்ல. ஐயோ அவன் எப்படி யாருன்னு தெரியல. ஆமா இந்த எப்படி வர ஆமா Marked a location. ஏடா 2 டிபி. ஏடா இனி முங்கிடுவா எடி எங்க இல்ல இல்ல அவனை அடிக்கல. அப்பதான் முங்கிட்டே போவான். அப்பதான் முங்கிட்டே போவான். ஆமா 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 ராமா அவன் அப்படி கூட யாரணும் Marked a மென்டல் location. போயுமா அப்படி யாரு இந்த அந்த அந்த மறுபடியும் சொல்லிட்டாடா. எப்படி வேலை வருவா ஏடா வண்டியை கொண்டு போய் ஏற்றி வர முடியாது. அவன் வரம்தான் நிற்பான். ஏடா நின்னுங்க நான் அவனுக்கு ஏறி காமிக்கேன் சரியா. ஏடா இல்ல ஏடா நின்னுங்க வேண்டாம். ஏடா வேண்டாம். ஆ ஆ ஆ ஆ ஆ சரி ஏடா நாங்கள் பைக்கில் போங்க. ஏடா அவனுக்கு முங்கி எந்த வழியாக வரணும்னு காமிச்சு கொடுக்கும். ஏடா அவனுக்கு அந்த வழியை காமிச்சு கொடுக்கணும் ஏட்டா. ஆமா அவனுக்கு வந்த வழி எப்படியே காமிச்சு கொடுக்கணுமே. நான் அந்த வழியை காமிச்சு கொடுக்கவா. அரே பாய் கமான் பாய் கமான். அரே பாய் Marked a அரே பாய் location. அரே பாய் கமான். ஓனர் வரப்போத இதுக்கு வரை ஏற முடியாத. அரே பாய் கம் ஏடா வண்டியை கீழே விட்டுருங்க நான் எடுத்துட்டு. டீம் அப் பாம்பு நினைச்சிட்டு ப்ரோ டீம் அப். ஏடா அவன் தான் சோடு ஏடா அவன் சோடு ஏடா வண்டியை கொண்டு போங்க மறுபடியும் கொண்டு போங்க. பை கமான் பை கமான் பை கமான். எனர்ஜி போட வைக்கும். எனர்ஜி போட்டு போயுமா எனர்ஜி குத்தல அவன் ஸ்மோக் போட்டு விடுங்க ஜாலியா ஸ்மோக் போட்டு. வராது நீங்க சுத்தி போயிருக்க அவனை சுத்தி இருக்க. அவனை எனர்ஜி போட்டுருக்கேன். எனர்ஜி போடுவான். அவனுக்கு எனர்ஜி போட்டு விடுறேன்.
எனர்ஜி போட்டேன் அவனுக்கு எனர்ஜி ஃபர்ஸ்ட் எய்ட் போட்டுருக்கேன்டா ஃபர்ஸ்ட் எய்ட் போட்டு எடுத்துட்டா எடுத்து போட்டாடா எடுத்தா எனர்ஜி போட பார்க்காட்டா எனர்ஜி தான் போடுதான் எனர்ஜி போட்டுட்டா செம்மையா நீங்களும் ஃபர்ஸ்ட் எய்ட் ஏதாவது போட்டு விடுங்க அவனுக்கு அவன் ஜூஸ் கீஸ் குடிக்கிட்டு அப்போ குடிச்சாதான் அப்புறம் அவனை அடுத்த இது ஃபோன் பண்ண முடியும் ஏய் எப்போ நல்ல உள்ள பேரை பார்த்தேன் ஜூஸும் கொடுத்துருக்கேன் மேல வர மறுபடி ஏடா கீழே இறங்கிட்டு ஏறவில்லை யாரு don't shoot bye don't shoot hello bye you want dinner வண்டி கொளுத்திடுவா ஜூஸ் இருக்கா என்ன ஜூஸ் ஃபர்ஸ்ட் எல்லாம் எடுக்கிறேன் ஏடா ஜூஸ் ஃபர்ஸ்ட் எல்லாம் எடுக்கா ஏடா ஜூஸ் ஃபர்ஸ்ட் எல்லாம் எடுக்கிறவன் ஜூஸ்ல நான் எனிமின் இருக்கேன் ஏட்டா என்னைய காமிச்சு எனிமின் இருக்கேன் என்னைய காமிச்சு எனிமினுங்க ஏட்டா அவ்வளோ ஃபர்ஸ்ட் எடுத்து தூரப்பட்டேன் அவனுக்கு நீங்க அழகா வண்டிலாம் கூட்டு வண்டி பஞ்சரு ஏடா என்ன எனிமின்னு சொல்லி சொல்லுங்க ஏடா இது திருதா எனிமி சொல்லுங்க சேர்த்துருவா We're the best. Yeah. காவடியாடா வேற இருந்து ஃபர்ஸ்ட் எய்ட் போடுதே எல்லாம் போடுதே அவள் மாதிரி எடுத்து போடுதா பவளத்தையும் பறக்கிருக்காங்கடா நானி ஜவையா ஜாலியா இருந்திருக்கும் ஏன்னா இவன் இப்படிதான் ஏறி பார்த்திருக்கான் அவனுக்கு ஏற முடியல அது அந்த பக்கம் தான் ஏற முடியும் அதுலதான் ஏற முடியும் ஆமா இல்ல டிராப் எடுத்துருப்பான்டா டிராப் எடுக்க வந்துருப்பான்டா இவன் I got supplies. கிட்ட இறங்கிட்டான் ஆமா எங்க இறங்கிட்டான் நான் சொல்லி கீழே வரேன் நான் மேலே இறங்கணும் கீழே இறங்கணும் கீழே இறங்கணும் அவன் என்னைய பார்த்து ஓட நான் அவனை பார்த்து ஓட ஒரே பண்ணாய்
இந்தானா I got supplies. I got supplies. புரியுது. ஏய் எதுக்கு அழுவுற? இதுல சுத்திட்டு இருந்தான் கண்டெய்னர்ல. யோ ஸ்கோப் குடியா? இது ஓட்டம். நீ எப்படி எம்பரட் புல்லட் கூட போட்டு இருக்க 60 புல்லட் Awesome. எடுத்து. Awesome. ஒருத்தன் ஏடா கண்ணு முடியாம சுட்டாடா ஒருத்தர் அடிச்சல அவன் அங்கேயும் சுத்தி வச்சுட்டுதான் நான் பக்கால இருக்கேன்னு வச்சுட்டு இங்க இருக்கான் Marked a location. ரெண்டு பேரு போடு சொல்லி போட்டுருவாங்க ஒர்க்குள்ள. அந்த இங்க போயிட்டான் Marked a location. இதான் ஹெல்மெட்டை போட்டுருவாங்க ரீகால் கொண்டு போவான். I got supplies. அந்த ஒருத்தன் ஓட்டான் நேரம் இங்க வந்து இறங்குவான் அந்த ரீகால் பண்ணிட்டான் இந்தியா எனக்கு ஜி என்கிட்ட ஒரு மேக் இருக்கு என்கிட்ட ஒரு மேக் வாங்கிடுங்க யாராவது அவனை அச்சு போட சொல்லவா? மேக் இருக்கு வேணா யாராவது ஏற்றி வச்சுருக்கேன். Awesome. எப்படி வரான் வண்டியில டேமேஜே இல்ல அவன் நேரம் மண்டை மட்டும் தான் அடி அவனுக்கு யாரும் மேக் கேட்டாங்க பாரு இங்கிலீஷ் பண்ணி மேக் I got supplies. இதுக்குள்ள மேக் தான் இருக்கு இங்க வரானே தெரியலையே கடவுள் மாதிரி வரான் பார்ப்பான் ஸ்மோக் போட்டுருந்தாலும் தப்பிச்சோம். ஸ்மோக் போட்டாலும் தூக்கிருப்பான். அடிச்சான் பின்னாடி பின்னாடி Watch இங்க out. அடிச்சான் Watch out. அந்த மலை மேல Marked a location. பாத்துட்டேன். கொண்டுட்டான் இதா இருக்கான் பாருங்க Marked a location. சூப்பர் அது வாட்டா இல்ல அப்படியே இருக்கான். அவன் டீம்மேட் இங்க இருக்கான். டீம்மேட் உடனே வண்டி எடுத்துங்க. Marked a location. அது அங்க போவோம் ஜி ரீகால் பண்ணி பண்ணிக்கிறான். Marked a ரீகால் பண்ண location. ஆமா ரீகால் வண்டி போவாது நம்ம வண்டி எட்ரா அவுட் ஆஃப் சொன்னாடா உங்க வரும் அந்த ரோடு தான் வருவான் வண்டி ஸ்பீடா போக முடியாதா இவன் செத்தாதானே ரீகால் பண்ணுவான் அதான் சாவர்த்து விட்டுருவான். தூக்கி சுத்தி Awesome. சத்துட்டான். செத்தாதானே ரீகால் பண்ணுவான் போய் வச்சா
Marked a vehicle. அங்க போய் பண்ணிட்டா வேணாம் விடுஜி. பாவம் பண்ணணும். ரீகால் பண்ணணும் இல்ல வந்துட்டான். போயிட்டேன் நான் விடு. Please recall me. Got it. I'm recalling a teammate. அந்த பிரிட்ஜிலோடி வெளியே போயிடுவான் நினைக்கிறேன். அந்த பிரிட்ஜிலோடி போயிடுவான். ஏடா அந்த ஏதோ அந்த நம்ம அதான் டீமை முடிச்சாச்சு. இதுக்கு எதுக்கு கூப்பிட்டீங்க? கதை தானே. இப்ப கூட வா அச்சாம பாரு. என்ன சுனில் வந்துட்டான் என்கிட்ட. சுனில் வந்துட்டான். அஜய் நீ ஃபைட் அடி. சுனில் ரிவ்யூ பண்ணிட்டோம். சுனில் கையில கண்ணி லைட்டிங்கிற இது M4 ப்ரோ. M4 கொடு ப்ரோ. உனக்கு நான் கிராஸா கொடுத்துறேன். அடிக்க முடியாது எனக்கு. I need a weapon. கொஞ்சம் ஒரே நிமிஷம் ப்ரோ. புல்லட் போடு ப்ரோ. ஏன் 6x தாங்க. 6x தூக்கி மடியில வச்சுட்டீங்களோ? சரி பரவாயில்ல. கிங்கா சூப்பர். பிறந்த இது M4 ஒன்னும் சொல்லு ஜி. இந்த ஸ்குவாடா சேர்றாங்க ஜி. ஓடு வாட்டா புண்டை. ஏன் கிட்டே இருக்கானீங்க? அங்க போய் வேற எங்க கண்டுபிடிச்சீங்க? Awesome. Help. -4 அடிச்சு போயிட்டே இருக்கும். -3 அடிச்சு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். இவங்களை அடிக்கிறதுக்கு போட்டுக்கிட்டு மேடி ப்ரோ இப்படி பண்ணிட்டு இருக்கல. மேடி ப்ரோ கார்ல தூக்குங்க ஏட்டா. வண்டி இல்லைன்னா அதுக்கு வரணும். வேன் பண்ணிட்டானே மேடி ப்ரோ. வாங்க நம்ம போகலாம். இப்போ தான் என்கிட்ட M4 வாங்கினாரு. கீழே ஒரு பைக் இருக்கு. வர முடிக்கார இது பண்ணாலும் ஒரு நிமிஷம்.
அந்த கார்ல உட்கார முடியாது. உட்கார முடியாது. ஏட்டா எனர்ஜி போடுங்க ஏட்டா. நம்ம உள்ள போயிரும். ஒரு வழி இல்லை இதுக்கு மேல. ஒரு வண்டியில தூக்குங்க. Marked a location. Awesome. Marked a location. அங்க வண்டி இருக்கு. Marked a location. Marked a location. இவன் ஆள் தான் இருக்கும் ஏட்டா. இவன் 2 பேரும் நாக்கு தானே. தான் இருக்கும். ஏன்னா நான் வண்டியில உட்காந்தே அடிச்சிட்டேன். அவன் பாட்டு ஏன்னா அடிபட்டிருக்கு. நம்ம இதுல நிற்கும். இதுல இருந்து எனர்ஜி போடுதான். இப்படி இருந்து எனர்ஜி போடுதான். அடுத்த M4 மாத்திரியே சிங்கிள்ல கிடக்கு. மறுபடி சிங்கிளையே போட்டு அடிச்சிருக்கேன். Marked a vehicle. நல்ல இடம் தான். அப்படியும் பார்க்க மாட்டேன். என்னதான் செய்தானே கிடக்க இடம் இந்த துடுதான். Marked a location. ஒருத்தன் இன்னும் ஏட்டா நாணி ஏட்டா நாணி நாணி நாணி
நானி இந்த Marked a வண்டி இருக்கு அங்கதான் location. நிக்கும் எனக்கு. அதுல ஏதாவது மரத்து மூட்டில் கிடக்கும் நானி. ஏடா பார்த்துட்டு சிங்கிள் ஷாட்டை போட்டு சும்மா ஒரு ஷாட் அடிக்கணும், அடுத்துல அவன் எனர்ஜி போடணும். அவன் எனர்ஜி போடுற வரைக்கும் 2 ஷாட் அடிக்கணும், அடுத்துல எனர்ஜி போடணும். அவனை போட்டு போமாச்சு தள்ளிடுவான் இப்போ. விடவே கூடாது அவனை. ஏடா அந்த ஏடா அங்க இருக்கு நாடி பாருங்க எங்க எனக்கு நாடி. Marked a ஏடா location. ஸ்மோக்க போட்டுட்டு இருக்கு. நாடி டாடி வருவா வருவா ஏதா வருவா அப்படியே விட்டுருவா. இதப்பா சோடு தானே அவன் அவுட் ஆஃப் சோடு வரட்டு டாடி. எப்படி எவனோ சொல்லி கொடுத்துருப்பான். ஸ்மோக் டிராப் எடுத்தா ஸ்மோக் போடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பான் டாடிக்கு. டாடிக்கு Marked a location. On my way. டாடி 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 எப்படி எது இருக்க விட்டுருக்க விட்டுருக்க. ஏடா இது செம்ம இடம் கேட்டா அவன் ஓப்பன்லயே தான் கிடந்தான் அவனுக்கு ஃபுல்லா மேட்ச் முடிய வரைக்கும். அப்ப போட்டு வச்சிடலாம் அவன் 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 அங்கேயேதான் இருப்பான். அவன் எங்கேயும் போம்னா நானி. Marked a location. ஆமா தலைவன் டாடி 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 டாடி. விட்டுருக்க விட்டுருங்க. ரொம்ப அடிக்காங்க செத்துருவோம். மண்டல போட்டா ஆள் காலி ஆயிரும். அவன் காலி ஆகக்கூடாது நமக்கு. ஆமா நமக்கு அவன் இன்னைக்கு காலி ஆகக்கூடாது. அவன் மட்டும் காலி ஆகக்கூடாது கேட்டா. அவன் தான் நமக்கு எல்லாமே இன்னைக்கு. Watch out. மறுபடியும் வரணும் ஓப்பனுக்கு. நான் இந்த ஒரு கேட்டா இந்த ஒரு துள்ளிட்டு வருது. இவன் இந்த ஷாக்கு வந்திருக்காங்க. ஏன்னா நம்ம சோந்தான் கீழே போய் எதுக்கு அவன்கிட்ட இது பண்ணி. ஆமா இந்த இதுல இந்த பின்னாடி இருக்கான் பாருங்க. நான் சும்மா சும்மா ஒரு அடி இப்போ பயந்து அடுத்த படிச்சாச்சு. எனக்கு கீழோடி வருவார் தலைவர் நானி. டான்ஸ் போடுமா ஸ்கோர் போடாம இருக்கான். எட்டிட்டு பார்க்க போறேங்கட்டா. வந்த ஸ்பீட்ல போயிட்டாடா. அவன் தான் இப்பதான் எட்டி பார்த்தா. பயங்கரமான அடிக்காரனா இருக்காட. இப்போ சேக்குள்ள போய்க்கேன் அவனை. பயங்கரமான அடிக்காரனா இருக்கான். என்னைக்கு ஓடிறான். விட்டுருங்க ஆடி. வந்தா மரத்து பின்னாடி இந்த மரத்து பின்னாடி இருக்கான். எனக்கு ஒரு பாமத்துக்கு சும்மா போடும். இந்த மரத்து பின்னாடி இருக்கான். கரெக்டா அதேதான் இந்த மரத்து பின்னாடி இருக்கான். ஐயோ நானிக்கு இது போட்டன மாடி போட்டன. நானி மாடியில மாட்டிக்காத. இந்த வர பட்டாச்சுடா ஆடி. இப்போ எப்படி ஓப்பன் படுத்திருக்காரு பாருங்க. ராணி தள்ளி தள்ளி பாம்பு போட்டுறேன் அப்படியே சரி. எப்படி டபுள் இது பண்ணதான் பாருங்க. நானி
ராணி சும்மா பாம்பு தள்ளி தள்ளி போடுது ராணி எப்படின்னு பார்ப்போம். மாடி போட்டில ஒரு படாக கரெக்டா ஒட்டி அவையே வருங்க. நாளைக்கு ஸ்மோக் போட்டுவிடும். நானி பாவம் உள்ள இருக்கு. ஆமா என்னதான் பார்க்கறா என்ன அடிக்கா பாருங்க. உள்ள வருவா அது சோடு தர அவே ஒக்கா ஒக்கா ஏடா இல்ல சோண்ட உங்ககிட்ட வரா. நீங்க படுத்துருக்கேட்டா படுத்துருக்கேன். நான் என்னையை மட்டும் தான் காமிக்க உனக்கு. நீங்க அப்படி படுத்து உள்ள வந்துருங்க. என்னையை மட்டும் பார்க்கட்டு படுத்தானா ஏட்டா வரடா. Marked a location. என்னதான் விரட்டுதா. Watch out. அதான் எரியா இது மட்டும் தான் இருக்கு. எங்கன்னு இருக்கான் கரெக்டா மார்க் பண்ணுங்க. ரைட்டா மார்க் பண்ணுங்க. ஐயா டாடி டாடி கெட்டதான் வருது. டாடிக்கு போர் போட்டு விட்டுருக்க. டாடிக்கு இப்போ மாலி போட்டு விடுத குயிவோட பாடி சுத்தி போட்டு விட்டுவோம். நாளைக்கு நேரம் ஸ்மோக் போட்டுருக்கணா. ஸ்மோக் நாளைக்கு கரெக்டா போட்டுருக்கணா. இது ஆமா இப்போ நாளைக்கு கரெக்டா ஒண்ணு இருக்கேன் ஸ்மோக்கு. நாளைக்கு ஸ்மோக் போட்டேனா. தாடி இப்படிதான் தாடிய பண்ணோம். இதுக்கு போட்டுக்கிட்டு மேடி கூட வேற. Watch out. ஆமா Watch out. பாத்து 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 இப்ப ஸ்மோக் இது ஒழிச்சிரு போல ஒளியோ. Watch out. நீங்க இப்ப கொஞ்சம் தள்ளி வாங்க. எங்க காங்கலேட்டா அவங்க மார்க் பண்ணி விடுங்க. Watch out. விட்டுருக்க பரவாயில்ல. நான் அங்க இங்க கிடங்க இந்த கிடந்திருக்கான் தூக்குவேன். இந்த கிடந்திருக்கான் இங்க கண்ணை மாத்தி வச்சேட்டா. கண்ணை மாத்தி வச்சேட்டா. கண்ணை மாத்தி வச்சு டிபியை மாத்தி வச்சுப்போம். ஐயாடா ஏடா சரியான ராணின்னு நினைக்கிறேன். சரி போறான். ஸ்மோக் போட்டு விடுங்க. எனக்கு வேண்டாம். அவன் அப்படி ஜாடி பண்ணுங்க. அவன் பின்னாடி தானே எடுக்க. உங்களை பாத்திரக்கூடாது. ஐயா துள்ளி போறான் ஏட்டாங்க. என்ன அடிச்ச கொஞ்ச நேரம் ஜாடி படிப்பேன்டா. எல்லாம் உங்க பாத்தானோ செவக்காடியாட்டாடா தாடியால. சரியான நாடி கூடயே கிடக்க. இப்படி பண்ற நாடிய அதை விட்டுட்டு வேடி வர முடிச்சிருக்கேன்னு அடிச்சுட்டு இருக்காத. Victory belongs to us.